Hi viewers, welcome to my channel Herbal Medicine Chennai with Dr. Rajalakshmi Parthasarathi. ஸோ நம்ம இப்போ மழை காலம், ஸோ நிறையவே ஃப்ளட்டு எல்லா இடத்துலையுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி மழை காலங்களில் நிறைய டிசீஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதில் பேசிக்காக வந்து சளி இருமல் தான் ஃபஸ்ட்டு. அந்த எக்ஸ்போஷர் டு ஓவர் கோல்டு, இந்த சளி இருமல் தொந்தரவு வருது. ஸோ இந்த சளி இருமலுக்கு வீடுகளில் நீங்கள் என்ன வந்து ப்ரிவென்ஷன் பண்ணலாம், நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, சில பேர் வீடுகளில் வந்து துளசி செடி வச்சுருப்பீங்க. ஸோ அந்த துளசி வந்து கஷாயமாக குடிக்கலாம். சில பேர் வீடுகளில் ஆடாத்தொடை வச்சுருப்பீங்க. இது வந்து காமனாக நீங்கள் வந்து இப்போ பண்ணக்கூடிய ஒன்று. அதாவது வீட்டில் வளர்க்கிற செடியை வச்சு துளசி, ஆடாத்தொடை, சில பேர் வீட்டில் இது கண்டங்கத்திரி இருக்கும். சில பேர் வீடுகளில் இது தூதுவளை வச்சுருப்பாங்க. ஸோ இந்த தூதுவளை வந்து குழம்பாகவோ இல்லாட்டி ஏதாவது ஒரு மெத்தடில் வந்து தூதுவளை சேர்த்துக்கலாம், ஆடாத்தொடை சேர்த்துக்கலாம், துளசி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கஷாயம் பேஸில் எடுத்துக்கலாம், இல்லாட்டி 2 லீஃப் போட்டு ஏதாவது ஒரு பேஸில் நீங்கள் இன்டேக் பண்ணிக்கணும், டீ மாதிரி. அடுத்து சில பேர் வீடுகளில் இது ஓமவள்ளி இருக்கும், அதாவது கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதர்வைஸ் இட் இஸ் கால்ட் அஸ் ஓமவள்ளி. ஸோ இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹர்ப்ஸ் வளர்க்குறவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ அப்பார்ட்மெண்ட்லலாம் சம்டைம்ஸ் வந்து நம்ம இந்த அளவுக்கு பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் ரெடி டு யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வந்து தாலி சாதி சூரணம் அப்படின்னு கடையில் கிடைக்கும். ஸோ அந்த தாலி சாதி சூரணம் அப்படிங்கிறது ஒரு ஃபண்டாஸ்டிக் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெடிசன் அப்படின்னே சொல்லலாம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில். ஸோ இதை வந்து இப்போது ஏதாவது சிட்டியில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இப்போ டெல்லி, பாம்பே அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த தாலி சாதி சூரணம் அப்படிங்கிறது கடையில் இட் இஸ் ரெடிலி அவைலபிள். அதை வாங்கி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து ஹனியில் மிக்ஸ் பண்ணி காலையில் ஒருக்கா, சாயந்தரம் ஒருக்கா எடுத்துக்கலாம். இதெல்லாம் பேசிக்காக வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒன்று. வார்ம் வாட்டரை யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இதுலேயும் சரியாக வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு சித்த மருத்துவர்கிட்ட கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறது, ஏற்கனவே எல்லாருக்குமே நிறைய மெடிசின்ஸ் தெரியும். பட் ஸ்டில் ஒரு மருத்துவர்கிட்ட நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு, இப்போ இந்த இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க தாலி சாதி சூரணம் வரைக்கும். அதுக்கப்புறம் அதில் கூட சரியாக வரல, ஓவராக இருக்குது சளி இருமல், நெக்ஸ்ட்டு வந்து ஃபீவர், அப்புறம் வீசிங், இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது கண்டிப்பாக செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்கவே கூடாது. நீங்கள் ஒரு சித்த மருத்துவரை கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஒரு கன்சல்ட்டிங் எடுத்துட்டு, இது போக நிறைய மருந்துகள் இருக்குது. இப்போ இதெல்லாம் சாதாரண மக்கள் வந்து உணவே மருந்துங்கிற கான்செப்டில் யூஸ் பண்ணுறது தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஒரு ஜஸ்ட் ஐ ஆம் கிவிங் அன் அவேர்னஸ். ஓகே, ஸோ இது ப்ராப்பராக இப்போ சில பேருக்கு வீசிங்லாம் இருக்கும், அப்போல்லாம் நீங்கள் செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்காதீங்க. சித்த மருத்துவத்தில் ஆஸ்மாக்கெலாம் நிறைய மெடிசன்ஸ், நல்ல ஃபண்டாஸ்டிக் மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு காம்பினேஷன் மாதிரி, இது சுவாசக்கூட ஒரு மாத்திரையெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு மெடிசன் எடுங்க. இதெல்லாம் வந்து துளசி, கண்டங்கத்திரி, ஆடாத்தொடை, தூதுவளையெல்லாம் ரெகுலராகவே நீங்கள் வந்து வீக்லி 2 ஆர் 3 அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே வரும்போது சாதாரண சளி இருமலை வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணிக்கலாம். ஓகே, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ.